Hi children, good morning. Today we will learn the poem Little by Little, Class 3, Unit 3, English subject. Children, do you know even the biggest trees begin life as tiny seeds? In this poem, we will see about how little acorn grew into a huge tree. But wait, what is an acorn? Do you know? The small nut of the oak tree is called acorn. Okay, now let's enjoy the poem. Little by little, an acorn said, as it slowly sank in its mossy bed, I am improving every day, hidden deep in the earth away. Little by little, each day it grew. Little by little, it sipped the dew. Downward it sent out a thread like root. Up in the air sprang a tiny shoot. Day by day and year by year, little by little, the leaves appear, and the slender branches spread far and wide, till the mighty oak is the forest bride. Little by little, an acorn said. அக்கான் மீன்ஸ் ஒரு ஸ்மால் நெட், ஒரு சின்ன விதை. அந்த விதை எப்படி வளரும்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது. ஆஸ் இட் ஸ்லோலி சாங் இன் இட்ஸ் மோசி பெட். ஸ்லோலி மீன்ஸ் நாட் குயிக்லி. நம்ம விதையை மண்ணுக்கு அடியில் போட்டால் அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர ஆரம்பிக்கும். ஐ எம் இம்ப்ரூவிங் எவ்ரி டே. இம்ப்ரூவிங் மீன்ஸ் கெட்டிங் பெட்டர். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது வளர ஆரம்பிக்கும். ஹிடன் டீப் இன் த எர்த் அவே. ஹிடன் மீன்ஸ் நாட் டு பி சீன். நம்மளால் அந்த விதை வளரதை பார்க்க முடியாது, ஏன்னா அது எர்த்துக்கு அடியில் இருக்கிறதுனால பார்க்க முடியாது. லிட்டில் பை லிட்டில் ஈச் டே இட் கிரிவ். ஒவ்வொரு நாளும் அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்மால் நட் வளர்ந்துகிட்டே இருக்கும். லிட்டில் பை லிட்டில் இட் சிப்டு த டியூ. சிப்டு மீன்ஸ் ட்ராங்க் சம்திங் டேக்கிங் இன் எ வெரி ஸ்மால் அமௌண்ட். அந்த நட் அதுக்கு தேவையான வாட்டர்ஸ் அண்ட் மினரல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அது வளர ஆரம்பிக்கும். டவுன்வர்ட் இட் சென்ட் அவுட் எ த்ரெட் லைக் ரூட். டவுன்வர்ட் மீன்ஸ் டுவர்ட்ஸ் எ லோயர் லெவல். அது கொஞ்சம் கொஞ்சமாக அது அதனுடைய ரூட்ஸ் கீழ் நோக்கி வளர்ந்துகிட்டே இருக்கும். அந்த த்ரெட், அந்த ரூட் எப்படி இருக்குன்னா த்ரெட் மாதிரி, ஒரு நூல் மாதிரி ரொம்ப மெல்லியதாக இருக்கும். Up in the air sprang a tiny shoot. Shoot means the part of a plant that grows up from the ground when a plant starts to grow. அந்த விதை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து மேலே, ஏருக்கு மேலே, பூமியோடைய மேலே வரதை பார்க்கறதுக்கு ஒரு ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும். டே பை டே அண்ட் இயர் பை இயர். அண்ட் ஸ்மால் நெட் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டே இருக்கும். லிட்டில் பை லிட்டில் அண்ட் இயர் பை இயர், ஒவ்வொரு ஆண்டும் வளர்ந்துட்டே இருக்கும். லிட்டில் பை லிட்டில் த லீவ்ஸ் அப்பியர். ஃபஸ்ட்டு அதுக்கு லீவ்ஸ் வர ஆரம்பிக்குது. அது மண்டுக்கு மேலே வந்த உடனே அதுக்கு லீவ்ஸ் வர ஆரம்பிக்குது. அண்ட் த ஸ்லெண்டர் பிரான்ச்சஸ் ஸ்ப்ரெட் ஃபேர் அண்ட் வைட். ஸ்லெண்டர் மீன்ஸ் தின். அந்த ஸ்மால் நட்டுக்கு பூமிக்கு மேலே வந்த உடனே பிரான்ச்சஸ் வர ஆரம்பிக்குது. அந்த பிரான்ச்சஸ் எங்கே பார்த்தாலும் பரவ ஆரம்பிக்குது. மெனி பிரான்ச்சஸ் வருது அந்த அக்கானுக்கு. டில் த மைட்டி ஓக் இஸ் த ஃபாரஸ்ட் பிரைட். மைட்டி மீன்ஸ் வெரி ஸ்ட்ராங். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளான்ட் வளர ஆரம்பித்து ஒரு பெரிய ஓக் ட்ரீயாக வளர்ந்து போச்சு, வலிமை மிக்க மரமாக வளர்ந்துச்சு. பிரைட் மீன்ஸ் த ஃபீலிங் ஆஃப் பீயிங் பெட்டர் தென் அதர்ஸ். அந்த ஃபாரஸ்ட்லேயே மற்ற மரங்களோட இந்த ஓக் ட்ரீ ரொம்ப வலிமை மிக்கதாக இருக்குது. Now I read the poem. Little by little an acorn said, as it slowly sank in its mossy bed, I am improving every day, hidden deep in the earth away. Little by little each day it grew. Little by little it sipped the dew. Downward it sent out a thread like root. Up in the air sprang a tiny shoot. Day by day and year by year, little by little the leaves appear, and the slender branches spread far and wide, till the mighty oak
is the forest bride. Now I recall the meanings. Hidden, not to be seen. Slowly, not quickly. Downward, towards a lower level. Slender, thin. Mighty, very strong. Branches, parts of a tree that grow out from the trunk. Bride, the feeling of being better than others. Improving, getting better. Sipped, drank something, taking in a very small amount. Shoot, the part of a plant that grows up from the ground when a plant starts to grow. Children, I hope you enjoy the poem. Okay, thank you, children.